டெஸ்ட் நம்ம ஒரு ரேங்க்டு மேட்ச் கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண தொட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை போட்டு ஆளில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரேங்க்டு தான் போட்டிருக்கோம், நல்லா பார்த்துக்கோங்க. யாரும் முதல் தடவை நம்ம ரேங்க்டு மேட்ச் கண்டென்ட் போடுறோம். ஓகேவாக தோத்தாலும் ஜெயித்தாலும் ஜெயிக்கிறதுக்கு முதல் படி தாங்க நம்மளோட தோல்வி. ஓகேவா, வாங்க கைஸ். நம்மளோட நோ அமர் சேலஞ்ச் நாளைக்கு நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அதோட நம்மளோட நோ அமர் சேலஞ்ச் முடியுது. அதுக்கப்புறம் நம்மளோட தினேஷ் வைட்டின் நாயன் கண்டினியூ பண்ணுவார். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு அவர் சேனலில் போய் நீங்கள் பார்க்கணுன்னா தினேஷ் வைட்டின் நாயன் போய் டைப் பண்ணுங்கள். முதல்ல வருவார் நம்ம தலைவர். அவர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் போட்டு ஆளில் போட்டுக்கோங்க. அவருக்கும் அவர் போடுற வீடியோ செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ப்ரோ லாபி தான் வந்திருக்கு. நம்ம விளாட்லாம். நம்ம ரெட் கலர் அந்த பக்கம் நம்ம பண்ணிக்கணும். ஓடுற கைக்குள்ளே ஓடுற நம்ம டாக்டர்ஸ் கொடுக்குறோம். வணக்கம் தலைவரே. ஆட்டோ ரிவீல் கேரக்டர் செம ஃபன்னிங்காக இருக்குது. சரி, ஓகே கைஸ். வியூஸ்லாம் ரொம்ப டவுனாக போகுது கைஸ். ஃபஸ்ட்லாம் 39 போகுது. இப்போலாம் நமக்கு வியூஸ் ரொம்ப டவுனாக போகுது கைஸ். ப்ளீஸ் கைஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்மளுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அட்லீஸ்ட் பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூஸ் வச்சு பாருங்கள். சொல்லுவாங்க இப்போ நம்ம எங்கே போய் இறங்குறதுன்னு பார்க்குறீங்கன்னா அந்த கற்று விட்டு நிலையோட கொண்டாடுறாங்க. முதல்ல வரவங்க ஸ்னாப்பே மாறி இருக்குது. நமக்கு பெருமூட கலக்கல் தான் வந்துருக்கு. வரும்போது கலக்கல் கூட வராது எனக்கு. இந்த இடம் எனக்கு கலக்கல் இந்த இடம் பிறகு இது எனக்கு பெருண்டாது ஓகே. நம்ம கூட யாரும் வராதுங்கிற பச்சை கூட வரான் ஜெபனும் வரல. ஓகே, இப்போ நம்ம டக்கு டெஸ்ட் நம்ம பேருங்கெல்லாம் சொல்லலாம். அதுக்கும் ஒரு கில்லு இருக்காங்க. கில்லு ஒரு ஆனந்தம் அந்த கில்லு எடுத்த கரடிக்கு. சரி, நம்ம அப்பயும் போல நம்ம எங்கே இறங்குவோம், அங்கேயே இறங்குவோம். இனிமேல் இந்த வீட்டில் தான் இருக்கு. நம்ம ஒரு கில் பண்ணிவிட்டு ஓபி ஹெட்டு போட்டு கில் பண்ணியாச்சு. நம்ம இது வரைக்கும் அந்த லூட் பாக்ஸு. ஓகே கைஸ், சரி வாங்க நம்ம இப்போ போய் கொஞ்சம் கொஞ்சமாக லூட் அடிப்போம். கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுச்சு. அளவு தாங்க கைஸ். மேலே புல்லட் போட்டுருவோம். ஓகே, டன். இந்த டோக்கன் எடுத்துக்கிட்டு மெடிக்கெட் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஓபி ஹெட்டு போட்டு முடிச்சிட்டோம் கைஸ். உங்களுக்கு இதில் எந்த பாட்டு பிடிச்சிருந்துன்னு பாட்டு ஓபி போட்டு அந்த நிமிஷத்தை போடுங்க. ஓகேவா கைஸ், போடுவீங்க. நம்ம பார்ப்போம் எத்தனை கமெண்ட் வருது, எத்தனை கமெண்ட் வரலன்னு. ஓகேவா கைஸ், வாங்க. சுற்றுது பூமி வராமல் போதும். ஓகே, டன். மெடிக்கெட் மட்டும் வேணும். ஒரு 6 மெடிக்கெட் போதும். எடுத்துப்போம். வெஸ்ட்டாக போய்ட்டு எங்கேயாச்சும் இருக்கோம். இந்த இடத்துல வெஸ்ட்டாக போய்ட்டு இருக்குமே எம்மி கைஸ். எனிமி மேலே இருக்கான்னு பார்ப்போம். நம்ம ஒரு க்ளோவால் போடுறோம். குண்டை எடுத்து போடு. ஓகே, முடிச்சாச்சு. நம்ம இனிமே 2 கில் பண்ணிட்டோம் நம்ம ரேங்க்டு மேட்ச்சில். ஓபி இவ்வளோ மெடிக்கல் வச்சுருக்கிற தம்பி யார் சாமி போதும் அவளுக்கு. ஓகே, கேட்போம். மெடிக்கல் இருக்கு 9 போட்டோம். ஓகே கேஷ், 2வது எனிமையை முடிச்சாச்சு. நம்ம நேரெலாம் கரெக்டாக எங்கே இருக்கான்னு பார்த்து வீசுங்க கைஸ். உங்களுக்கு கில்லு கிடைக்கும் கைஸ். ஓகேவா, நாங்கள் நேராக நம்ம அடுத்த எனிமைக்கு போயிடலாம். க்ளோ எடுத்துகிட்டு போவோம். எம்ஐக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம நேராக இப்போ பீக்கு சைடு போகலாம். ஜோன் வருது.
கில் பண்ணிட்டோம். ஒரு கில் உங்களுக்கு காமிச்சிருக்க மாட்டேன், இருந்தாலும் மன்னிச்சிருங்க ப்ளீஸ் கைஸ். 2 டோக்கன் இருக்குது. ஏதாச்சும் ரிப்பேர் கிட் வாங்கிட்டு வரும். ரிப்பேர் கிட் வாங்கிட்டு போகலாம். ஜீப் இருக்கா, ஜீப் எடுத்துகிட்டு போவோம். ரிப்பேர் கிட் வாங்க முடியுமா? ஓகே, அடுத்து நம்ம பீக் டவுன் போகலாம். ஃபஸ்ட் வந்து 16 அளவு என்னமோ இருக்குது. 15 அளவு ப்ரோ லாபி தான் நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்துருப்பீங்க. ஓகேவா கைஸ்? என்ன சவுண்டு சரியாக கேட்க மாட்டேங்குது. ஓகே, என்னது போன் ஃபயர் இஸ் அப்பியர். போன் ஃபயர் வந்திருக்கா? பீக்கில் வந்து கிடப்பான். போகலாம். பீக்கு டவுனில் நிறைய பேராக இறங்குவானுங்க கைஸ். இது இங்கே இருக்கிற 2 ஃப்ளாஷ் அங்கே எடுத்து போட்டு எந்த எண்ணி இருக்க மாதிரி தெரியல. போவோம். மெடிக்கெட் இருக்கு, மெடிக்கெட். கார் 98 கைஸ். நம்ம அடுத்த சீசன் கிராண்ட் மாஸ்டர் போகலான் இருக்கும். இந்த சீசன் 26ஆம் தேதி சீசன் ஆக்கி விட்றாங்க. யாரெல்லாம் கிராண்ட் மாஸ்டர் போகிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுங்களா? பாக்ஸ் இருக்குது. ஓகே சரி, பேக்கெட் பேக்கெட் யூஸ் பண்ணிப்போம். பேக்கெட் யூஸ் பண்ணியாச்சு ப்ளீஸ். ஜோன் பீக்கில் கிடையாது. சின்ன டபுள் ஸ்பீக்கர்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸ்கூல் ஹவுஸ் தான் இருக்குது ஜோனா. நம்ம இந்த இடத்துல உட்காருவோம். தவறான ஒரு அந்த வீட்டில் உட்காந்துடலாங்க. நான் ஃபோன்லேருந்து நிறைய பேர் வருவானுங்க. ஃபோன் வந்து கன்ஃபார்ம் எவனாச்சும் ஓடி வருவாங்க. பார்த்து போகலான்னு நினச்சும் வச்சுருந்தாங்க. கதை ரொம்ப குறமாயிடும். எல்லாருமே இல்லை எதுக்கும் நீங்கள் போவோம். உட்காந்து வச்சு ஜோன் வருவேன். இதை வரேன். வந்துச்சாச்சு. அமௌண்ட் போடுவோங்க. உங்கி டான்ஸ் பைலட் டெஸ்ட் வரும் தம்பிக்கு. தம்பி கரெக்டான எடுத்துக்கிட்டு ஜோன் போவோம். ஸ்டெப் ஆகிட்டு இருக்கு ஜோனு. ஓகே வாங்க. 3 கில் பண்ணியிருக்கோம். போய்கொண்டே இருப்போம். நம்ம வேறு ஏதாச்சும் சிப்பில் மாட்டுறான். அவனுமே மாட்டல. ரேங்க்டு மேட்ச் தான் வச்சுங்க பாருங்க. பிஆர் ரேங்க் இருக்குது. போயிட்டான். நம்ம பின்னாடியே போவோம். வாங்க ஃபேக்ட்ரிக்கு தான் போவோம். கிடைக்கும். போன் ஃபயர் போட்டுருவாங்க. மேலே போடுவோம்.
படா படா பிளேயர் தான் போல். இதே மெடிக்கேட்டே போட மாட்டியாடா நீ? போடுறான். ஜோன் அடிச்சிருக்கேன், கன்ஃபார்ம் வருவோம். நீ வாடா. ட்ராப்லாம் போடுறான் தம்பி. ட்ராப்பை போட்டு என்ன யூஸரா பட்டை வெடிக்க வாடா. உள்ளேயா பம்பிட்டான். ஓகே முடிச்சுட்டு நம்ம தம்பிகள் ஓகே ஜோனுக்கு ட்ராப்லாம் போட்டு போயிருக்கேன். ரிப்பேர் கிட் போட்டுருவோம். போகலாம் 4 கில் பண்ணிட்டோம். இன்னும் 7 பேர் இருக்காங்க லைவில். ஒரே இருக்குது கைஸ். அங்கேருந்து அடிக்கிறாங்க. நம்ம ஜோனுக்குள்ளே வந்துட்டு ஒரு கவரான இடத்துல நின்று எனிமே அடிக்கலாம் போல. முடிச்சிட்டாங்க கைஸ். சரி எதை வச்சு முடிச்சானே தெரில கைஸ். யார் வச்சுருக்கான்? சரி ஓகே கைஸ், இந்த மேட்ச் நம்ம போட்டுக்கோம். பை பாய், லவ் யூ ஸோ மச். 12 நிமிஷம் வீடியோ வந்திருக்கா. ரேங்க் ஏறுமா ஏறாதா கைஸ் பார்ப்போம் வாங்க. நம்ம இன்னொரு 30 ரேங்க் மேட்ச் கண்டென்ட் போடுவோம். நம்ம போடாமல் முடியாது. ஓ பைஸ் 71+ கைஸ். ஓகே பை பாய் கைஸ். எல்லோரும் வீட்டுக்குள்ளே சேஃபாக இருங்க. பை பாய்.